Hello and welcome to everyone joining us at on our Shreya Nagarjan Singh page. We've been getting phenomenal response of the movie, Devadeyaran Sadir, The Life and Art of Muthukalamal. I just want to thank you all so much for watching it, for sharing it, for just being so generous and being so open about how we've been feeling about it. Nariya pera vandhi, we've been texting us, DMing us, emailing us, you know, commenting. I mean, it's really just very... But I also wanted to let you know, in this whole scheme of things, we, as in me and my company, SNS Arts Development Consultancy, have done very little. We were not part of the filming or part of anything. We were just saw the film and we got really motivated to share it with everybody. We thought it would be, make a really nice end of the year gift. And that's kind of how that happened. And the film division gave us permission and Shanmugarathan was on board. And then, you know, the rest is history. But again, the movie was so moving and so sensitive and introspective. We thought a discussion with Shanmugarathan will really take it to a different level. So on the idea, we said, okay, why don't we have a discussion with the filmmaker just on how he made the film, some simple ideas on how and where it all started. Also, vandhu nariya per neenga romba emotional ah ezhudirkeenga that we felt that we should also share with Muthukalamalamma, which we have also done, and avanga romba sandoshapattirukanga and romba she wants to interact more with you. And hopefully we are planning to do a workshop or something with her, because many of you want to meet her and learn from her, and we hopefully will make that happen. COVID lam potom, and maybe early next year we can make something happen if it's safe for her and for all of us as well. So right now, I want to introduce to you the filmmaker, and he's done the script writing, he's done the direction, he's done the research, he's basically done a lot of the work. I won't say everything, but he's done a lot of the work. And he is none other than Shanmugarathan. Hello. Hi. How are you? Good. How are you? Fine. Thank you for coming. First of all, so thank you. Thank you. Promotions first. Just a lot of dance society வந்து இந்த ஒரு film கொண்டு போய் சேர்த்திருக்கோம் இல்லையா, அது நம்ம சேர்த்திருக்கிறோம் அதான். அதனால தேங்க் யூ ஃபார் தி இவ்ளோ ஒரு அமேசிங்கான film பண்ணிருக்கங்க. நாங்க சும்மா ஒரு போஸ்ட் போட்டோம், அது அப்படியே பரவி இருக்கு, you know. So, but that's the power of social media, but that's also the power of very, very fantastic filmmaking. Now, first in the padam or rendu varam munadi paakumbodhu, I've met Muthukalamalamma, avanga meet pannirken, pesirken, you know, konjam dance seindhu aadala aadirkom, workshop la pannirkom, but you know, and the spirit vandhu you brought it out in the film, which is so phenomenal. Avangaloda manasu just comes out, you know, so well. So adha vandhu அது வந்து உங்களுக்கு தான் தேங்க் யூ. சோ நாங்க என்ன வேணா ப்ரமோஷன் வேணா பண்ணிருக்கலாம், பட் இட்ஸ் யுவர் வர்க் அண்ட் அதுதான் not my work, my team. You and your team, correct, absolutely. And the film division, Government of India also, who saw merit in the idea and decided to let you to do it, and I think it's all very good. So let's jump straight in, sir. First na solrenga ellarkum ena enakku romba perumaiyana vishayam adu. First namma meet pannadhu vandu 2007 la. Now, my colleague Shweta and I had made a short film, English short film about the hazards of drinking and driving. And adhu vandu Mr. Shanmugarathan had edited the film. So adukapra padam la panni mudichitom and 13 years poyachu. Then I was in the padam paathapo, I was wondering, yeah, who is this director? I don't know who this person is. Apparently, appo dhaan namma Facebook la vandu we got in touch. And then, you know, 13 years later, of course. So I'm very, very happy, sir. It's just like, it's a whole new connection and a whole new world. And, so you were mainly an editor. Yes. So can you tell us a little bit, ninga editing lende ungala background pathi konjam solunga first, and I love you. Yeah, hello. Hey, good evening, everyone. Actually, my name is Shanmugarathan. I director of the documentary film Devadeyaran Sadir, The Life and Art of Muthukalamal. I am belongs to small village called Urmeenalaiyan from Tenkasi district. Tenkasi. Yes, I studied in school my native place through medium of Tamil. Afterwards I joined Chennai MGR Film Institute.
அங்க சென்னை ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்ல வந்து ஒரு 3 இயர்ஸ் கோர்ஸ் அங்க 3 இயர்ஸ் அது ஆக்சுவலி நான் ஒரு வில்லேஜ்ல இருந்து வந்திருக்கேன் அது ஆக்சுவலி என்னோட ஃபர்ஸ்ட் ஒரு எங்க ஆக்சுவலி எங்க ஊர்ல வந்து ஒரு 25 மெம்பர்ஸ் வந்துட்டு ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்ல படிச்சு நிறைய டெலிவிஷன் சேனல்ஸ் ஃபிலிம்ஸ் அதெல்லாம் லைன்ல இருக்கறாங்க அதெல்லாம் ஆக்சுவலி அந்த டச் வந்து அப்படியே ஆக்சுவலா அந்த ஃபிலிம் ஷூட்ல போனாவே ஓ நீ வில்லேஜ் நேம் சொல்லி அவன் சொல்லுவாங்க ஓ நீ ஊர்மையில இருந்து வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி அவங்களுடைய பேர் போன ஊர் ஆக்சுவலி எங்களுடைய வில்லேஜ் எஸ் தேர் இஸ் ஐ ஸ்டடிட் இன் ஃபிலிம் எடிட்டிங் ஃபிலிம் எடிட்டிங் தேர் வாஸ் ஸ்டார்டட் இஸ் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் நாலேஜ் தேர் வாஸ் மை ஃபர்ஸ்ட் குரு என்னோட டீச்சர் வந்து போஜராஜ் சார் தான் ஹி எடிட்டட் வித் பாரதி ராஜா சார் கேப்டன் மகள் எடிட்டர் then I worked it as an assistant editor with B. Lenin sir. Actually, அவரோட வந்துட்டு நிறைய சிதம்பரத்தில் ஒரு அப்பாசாமி மேக்கிங் ஆஃப் துருவாசகம் ஆக்சுவலி அந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ரிஸ் அந்த மாதிரி அவரோட அசிஸ்டண்டான ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அப்புறமா ஒரு கொஞ்ச நாள் ஆச்சு அப்புறம் பொதிய சேனல்ல நியூஸ் மட்டும் எடிட்டிங் பண்றதுக்காக ஒரு இது போயிருந்தாங்க ரெகுலரா எனக்கு அந்த டியூட்டி இருக்கும் பேரலா நிறைய அந்த மாதிரி பேரலா நிறைய ஃப்ரீலான்ஸ் ஒர்க் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடும் அதுல பார்த்தோம்னா அந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் எஜுகேஷன் ப்ரோக்ராமு அப்புறம் நிறைய சீரியல்ஸ் ஒரு கலைஞர் டிவி ஜெயா டிவி மோஸ்ட் ஆஃப் தி டிவிக்கு வந்து எல்லா சீரியல்ஸ் எல்லாம் நான் எடிட் பண்ணி கொடுத்துருக்கேன் ஆக்சுவலி அந்த டைம் தான் உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸும் நான் வந்து எடிட் பண்ணியிருக்கேன் அந்த டைம் ஆஃப்ல உங்களுடைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் நம்ம எல்லாம் அந்த டே நைட்டு நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம் நம்ம அந்த ஃபுல்லா நைட் ஒர்க் தான் நம்ம பண்ணியிருக்கோம் மேபி மாதிரி பண்ணிருக்கீங்க So, நீங்க மெயினா எடிட்டிங்லாம் வேலை பண்ணிட்டு how did you move to this? And second question, in the topic உங்களுக்கு எப்படி வந்தது? How did அம்மா come to you basically? Actually என்னன்னா அந்த film division organization வந்து ஒரு 1947 ல இருந்து இருக்குது. இது வந்து என்னன்னா நம்ம ஃபர்ஸ்ட் நியூஸ் ரீல்லாம் பார்த்திருப்போம். Actually நியூஸ் நம்ம இங்க இருந்த எல்லா நியூஸ் எல்லா லாங்குவேஜ் ரீஜனோட டப்பிங்லாம் பண்ணி இங்க இருந்த எல்லாமே நியூஸ்லாம் போயிட்டு இருக்கும் அந்த 1947ல இருந்து இது ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அந்த ஆர்கனைசேஷன் இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் இங்க இருந்து அந்த டைம்ல நியூஸ் எல்லாம் ஆரம்பிச்சு ஒரு இப்போதைக்கு ஒரு மோர் தென் 9000 ஃபிலிம்ஸ் ஆர்கைவ் பண்ணியிருக்கோம் இங்க ஃப்ரம் 1947 டு டில் நவ் இங்க வந்து நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தோன்னா மேக்ஸிமம் வந்து டாக்குமெண்ட் தான் நாங்க எடிட் பண்றோம் ஆக்சுவலி ஏன்னா மோஸ்ட்லி வந்துட்டு நம்ம ஃபிக்ஷன் மாதிரி நம்ம ஷூட் பண்ணிட்டு பிளான் பண்ணிட்டு ஷூட் பண்றது அதை எடிட் பண்றது அது ஒரு ஃபிக்ஷன் ஐட்டம் அது ஆக்சுவலி பிளான்டு ஆக்சுவலி டாக்குமெண்ட்ரிஸ் அப்படி இருக்காது நம்மளே வந்து ஸ்டோரிஸ் கிரியேட் பண்ணணும் அது மாதிரி எனக்குள்ள இங்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா ஒரு நம்மளோட 50 ஃபிலிம்ஸ் ஒன்று பண்ணியிருக்கோம் இந்த இங்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஏன்னா நம்மளே எடிட்டிங் டேபிள் தான் நம்ம ஸ்டோரி கிரியேட் பண்றோம் ஆக்சுவலி அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குது ஆக்சுவலி ஆனா இங்க வந்து நான் டைரக்ஷன் பண்ணணும்ன்ற ஆசை எனக்கு இல்லை ஆக்சுவலி அதான் இது அப்புறம் ஒரு நாள் 2008ல ஒரு நாள் நான் ஏர்லி மார்னிங் ஆக்சுவலி பிஃபோரா ஒரு இன்சிடென்ட் என்னன்னா ஒரு பீகாக் ஆர்ட் ஒன்று வாங்கிட்டு வந்தேன் வாங்கிட்டு என்னோட பெட்ரூம்ல மாட்டி வச்சிருந்தேன் பீகாக் ஆர்ட் அதுல வந்து பீகாக்கோட இதெல்லாம் இருக்கும் அதை வந்து வீட்டில் நான் மாட்டி வச்சிருக்கிறேன் நெக்ஸ்ட் டே வந்துட்டு ஐ பிக் த ஃபோன் ஃபோன் எடுத்து ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன ஃபோனை பார்க்கிட்டு பார்க்கறது அப்படியே பார்க்குறோம் பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் கூட அம்மாவோட ஒரு போஸ்ட் இருக்குது அம்மாவோட ஆர்டிக்கிள் இருக்குது அது வந்து பிபிசி தமிழில் வந்துருக்குது அவங்க வந்து அந்த ஆர்டிக்கிள் எழுதினவங்க வந்து இவங்க பிரமிளா இருக்கேன்
அந்த ஆர்டிக்கலை நான் பார்க்கும்போது ஒவ்வொரு லைன் எனக்கு வந்து அவ்வளோ இன்ஸ்பைராக இருக்குது. ஒவ்வொரு லைன் வந்து என்ன அது சம்திங் அதை படிச்சுக்கிட்டே இருக்கணும். அது அது அதோட என்னோட சம்திங் என்னை ஃபோர்ஸ் பண்ணுது அந்த ஒவ்வொரு லைனும். ஏன்னா அந்த ஒரு அவங்களோட இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ இதுவாக இருக்குது. எவ்ரி ஒவ்வொரு லைனும் அந்த மாதிரி இது இருக்குது. ஆனால் இது எப்படி இதை ஒரு மோட்டிவேட் பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி நம்ம வந்து இந்த அம்மா வந்துச்சு ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணலாம், ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணலாம். ஏன்னா நம்மளுடைய ஆர்கனைசேஷன் தான் இருக்குது. ஆக்சுவலி இங்கே வந்து எப்படின்னா நான் டைரக்டர்ஸ் வந்து படம் பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ரா பைசாலாம் கிடையாது. ஆஸ் நீங்கள் எடிட்டருக்கு என்ன மந்த்லி சேலரியோ அதுதான் நீங்கள் டைரக்ஷன் பண்ணதுனால அது உங்களுடைய செல்ஃபாக நம்மளுடைய செல்ஃபாக பண்ணுறது, நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட்ல பண்ணுறது. எக்ஸ்ட்ரா பைசா அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அப்புறம் வந்து இந்த சப்ஜெக்ட் வந்து ப்ரொபோசல் இது பண்ணேன் நான், அவங்களுடைய ப்ரொபோசல்ஸ் இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ்லாம் அவங்களுடைய தட்சன் சித்திரம்லாம் அம்மா எடுத்து வாங்கியிருந்தாங்க. அந்த ஆர்டிகல்ஸ் சம்திங் அதெல்லாம் வச்சு இந்த ப்ரொபோசல் வச்சேன் நான். இந்த மாதிரி ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆக்சுவலி இவங்க ஒரு டேக் ஒரு 3 months எடுத்துட்டாங்க. ஆக்சுவலி டைமிங் பரவாயில்ல. 3 months டைம் எடுத்ததுக்கப்புறம் அதெல்லாம் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க, ஒரு 5 members 10 members கமிட்டியோட ஃபார்ம் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் அதை ஃபார்ம் பண்ணி அவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி தான் ஒரு ஸ்கிரிப்டே அப்ரூவ் பண்ணுவாங்க. ஆக்சுவலி ஒரு சப்ஜெக்ட் அப்ரூவ் பண்ணுவாங்க. எவ்ரி ஸ்டேஜ் வந்து இந்த மாதிரிலாம் இருக்குது, பெரிய டிஃபிகல்ட். அந்த மாதிரி 5 members 10 members இருப்பாங்க. ஆக்சுவலி அவங்க வந்து இதை அப்ரூவ் பண்ணிட்டாங்க, இந்த சப்ஜெக்ட் அப்ரூவ் பண்ணிட்டாங்க. சப்ஜெக்ட் வைஸ் ஓகே அப்படின்ட்டு இப்போ சப்ஜெக்ட் வைஸ் ஓகே பண்ணிட்டாங்க. இது வந்து இப்போ அந்த ஃபுல் படத்தோட ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாமே என்கிட்ட வந்துருச்சு. இப்போ ஒரு ஒரு படத்தை நம்ம டைரக்ட் பண்ண போறோம், அஸ் அ டைரக்டர் நம்ம வந்து இதுவாகிட்டோம். இப்படிதான் வந்து ஒரு டைரக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சது எனக்கு. அது என்னன்னா அந்த அம்மாவை வந்து ஒரு ஆர்கைவ் பண்ணணும். ஆக்சுவலி அவங்களுடைய ஆக்சுவலி நம்ம ஆர்கைவ் பண்றது என்ன முக்கியம்னா எந்த இடத்துல பண்றோங்கிறதுதான் இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் மக்கள் பணத்தில் வந்து ஒரு இடத்துல ஆர்கனைசேஷனில் வந்து நம்ம ஆர்கைவ் பண்ணிட்டோம்னா இன்னும் எவ்வளோ ஜென்ரேஷனுக்கு அப்புறம் போனாலும் மக்கள் வந்து ஈஸியாக பார்க்கலாம். அந்த ஒரு எய்ம் தான் எனக்கு. That is very interesting. நீங்க வந்து ரெண்டு மூணு விஷயம் சொன்னது. சோ நீங்க தி ஆர்டிகல் படிச்ச அப்புறம் வாட் ஹேப்பன் நெக்ஸ்ட்? நீங்க எப்படி பண்ணீங்க இந்த ஹவ் டு யூ சூஸ்? ஐ மீன் சூஸ் பண்ணீங்க ஃபிலிம், பட் இப்போ நீங்க எப்படி அம்மாவோட கனெக்ட் பண்ணீங்க? பிகாஸ் நீங்க வந்து சப்ஜெக்ட் ஏறும் போது ஒரு பிட்ச் பண்ணும்போது நீங்க அம்மாவை மீட் பண்ணிருந்தீங்களா ஆல்ரெடி? நோ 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 நோ. ஆபீஸ் ஓகே சொன்னா நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸ் நம்ம பண்ணலாம். நம்ம அதான் இம்பார்ட்டன்ட். ஒரு லாஸ்ட் தேவதாசி அம்மா, ஒரு 32 தேவதாசியில இருந்து லாஸ்ட் அம்மா அந்த ஒரு அம்மா விராலிமலை கோவில்ல எஞ்சி ஒரு அம்மா இருக்காங்க. அப்புறம் வந்து இவங்களுடைய ஆர்ட் ஃபார்ம் வந்து ரொம்ப ஏலியரான ஆர்ட் ஃபார்ம் அது. அப்புறம் வந்து இவங்க வந்து பாடிட்டே ஆடுறாங்க. இப்போதைக்கு நம்ம நம்ம பாகவதர் காலத்துல பாரிட்டி ஆடுறதுல நம்ம ஃபிலிம்ல பாத்துருக்கோம். ஆக்சுவலி இந்த மாதிரி இன்னும் ஸ்டில்லாம் வந்து பாரிட்டி ஆடுறாங்க. அது ஒரு எனக்கு ஃபேஷன்டா இருந்துச்சு ஆக்சுவலி அது. அப்புறம் பார்த்தோம்னா இந்த சதிர் டான்ஸ், ஆக்சுவலி நீங்களாம் கேட்டிருப்பீங்க ஆக்சுவலி சதிர்ன்ற ஃபார்ம் இருந்துச்சுலாம் ஹிஸ்டரியில பாத்துருப்பீங்க. ஆக்சுவலி எனக்கு வந்து ஒரு சதிர்ன்றது ஒரு நியூவா இருந்துச்சு எனக்கு. ஆஸ் ஒரு ஒரு இதுக்குள்ள போகும்போது எனக்கு ஒரு நியூவா இருந்துச்சு. சதிர்ன்ற நேமே வந்து ஒரு நியூவா இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் இந்த சதிர் தான் வந்து பரதநாட்டியத்துக்கு முன்னாடியும் சொல்றாங்க அது. மறுபடியும் அகைன் என்னோட ரிசர்ச்ல எல்லாம் ஃபுல்லா பார்த்தோம்னா ஆக்சுவலி இட்ஸ் இஸ் ட்ரூ. அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த மாதிரி ஒரு ஆர்ட்டை வந்து நம்ம டாக்குமெண்டேஷன் பண்ணணுன்றது தான் இம்பார்ட்டண்டா இருந்துச்சு டிசைட் பண்ணி வச்சதுக்கப்புறம். அப்புறம் அவங்க பிபிசி ரிப்போர்ட்டர் அவங்க பிரேமிலாவை கனெக்ட் பண்ணி அவங்கள்ட்ட கனெக்ட் பண்ணது. இந்த மாதிரி அம்மாவை மீட் பண்ணோம், அவங்களோட டாக்குமெண்ட்ரி பண்ணணும்னு அவங்கள்ட்ட இது பண்ணேன். அப்புறம் அவங்க வந்து ஒரு கனெக்ட் பண்ணிவிட்டாங்க, தரணிதரன் கனெக்ட் பண்ணிவிட்டாங்க. தரணிதரன் வந்து அப்போ அந்த டைமில் அவர் கோயம்புத்தூர் சென்னை அவர் அம்மா வச்சு ஒர்க் ஷாப்லாம் பண்ணிகிட்ருக்கிறார் அவர் அந்த டைம் ஆகல. அப்புறம் அவர் வந்து அவர் காந்திராஜன் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டாங்க. காந்திராஜன் வந்து என்னென்னா அவர் ஒரு அவர் வந்து மதுரை போவார். மதுரைக்கு போகும்போது வரும்போதெல்லாம் அம்மாவோட போய் மீட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அம்மாவோட ரிலாக்ஸஸ்க்கானாலும் பேசிட்டு வருவார் அவர். அந்த மாதிரி அவர் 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 ஆக்சுவலி ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர் அவர் ஆக்சுவலி காந்திராஜன் சார். இவங்கள்ட்ட இந்த தரணிதரன் அப்புறம் காந்திராஜன் சார்ட்டு வந்து அவங்கள்ட்ட அம்மாவோட ஃபுல் இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைச்சிச்சு ஆக்சுவலி.
அம்மா என்ன பண்றாங்க வைக்கிறாங்க ஆக்சுவலி ஒரு ஒரு மேலோட்டமான ஒரு அம்மாவோட ஒரு வடிவம் நமக்கு கிடைச்சிச்சு அவங்க எந்த மாதிரி இருந்தாங்க வச்சாங்கன்னு ஒரு ஏன்னா அவங்கள்ட்ட எல்லாமே போன்ல தான் கன்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. அப்புறம் ஒரு நாள் தனிஞ்சிட்டு நான் ஊர் போயிருந்த டைம்ல தனிஞ்சி கால் பண்ணேன், ஜி அம்மா மீட் பண்ணலாமா அப்படின்னேன். ஓகே ஜி நாளைக்கு மீட் பண்ணலாமே அப்படின்ட்டாரு. அப்புறம் அவர் அவரு நேட்டிவ்ல இருந்தார், நான் இங்க இருந்து எங்க நேட்டிவ்ல இருந்து போனேன், ரெண்டு பேரும் மீட் பண்ணோம். அம்மா போயிட்டு மீட் பண்ணேன். ஒரு ஹாஃப் டே வந்து டிஸ்கஷன் பண்ணோம், அம்மா வீட்லயே சாப்பிட்டோம், அம்மா சாப்பாடு கொடுத்தாங்க, நல்லா நல்லா கீரை எனக்குலாம் மறக்க முடியாது, கீரை குருமா மாதிரி வச்சிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி ஆக்சுவலி அவங்களோட அந்த டைம்ல நான் என்னன்னா ஜஸ்ட் ஒரு மேலோட்டமா தெரியும். அப்புறம் அவங்கள ஃபுல்லா மீட் பண்ணும்போது பார்த்தோம்னா சில சில சாங்ஸ் எல்லாம் பாடி காமிச்சாங்க. அந்த மாதிரி அவங்களோட டேலண்ட் எல்லாம் பார்க்க ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. அது அப்படியே கண்ண மூடி அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போலதான் தோணும். அவங்களுடைய ஒவ்வொரு பாடலும் ஒரு பதம் ஆகட்டும், அவங்களுடைய எவ்ரி சாங்ஸ் ஆக்சுவலா என்னன்னா அவங்க வந்து மல்டி லாங்குவேஜ்ல வந்து பாடுறாங்க. அது ஒரு இது அவங்களோட அவங்களோட எல்லாமே அவங்களோட அப்புறமா வரேன் நான். ஆக்சுவலி அந்த எவ்வளவு என்னென்ன லாங்குவேஜ் எல்லாம் பேசணும்னு அப்புறமா வரேன் உங்களுக்கு. அவங்க வந்து ரொம்ப ஈஸி பேசுறதுக்கு பழகிறதுக்கு ரொம்ப ஈஸி. மீட் பண்ண உடனே அப்படியே ஷி இஸ் வெரி ஓபன் இல்ல சார். ஆக்சுவலி ஷி இஸ் வெரி அஃபெக்ஷன். யாரை பார்த்தாலும் ஆக்சுவலி இது இவங்க பெரியவங்க சின்னவங்க பார்க்கும்போது எல்லாருக்கும் எல்லாருமே அவங்களோட அஃபெக்ஷன் இருக்கும். அங்க ஒரு ஒரு கலம்ல ஒரு அப்படியே கலம்ல ஒரு சிரிப்பெல்லாம் சிரிப்பாங்க. அவ்வளோ ஒரு ஃபேஷனட்டா இருக்கும். ஆக்சுவலி அந்த எஸ்டர் இயர்ல என்னென்ன அவங்களுடைய பாதிப்பு ஏற்படுத்தோ அதெல்லாம் அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள வச்சுட்டு அப்படியே சிம்பிளி அவங்க அவருடைய இருப்பாங்க. ஆக்சுவலி அவங்கள ஃபுல்லா மீட் பண்ணது பிறகு எனக்குள்ள ஒரு சின்ன பயம் வந்துச்சு. ஆக்சுவலி ஆக்சுவலி என்னன்னா அவங்களோட ட்ரெடிஷன் வந்து ரொம்ப ஓல்டு. பிளஸ் வந்துட்டு அவங்களுடைய பார்த்தோன்னா அப்படியே என்னோட தாட்ஸ் வந்து அவங்களோட தாட்ஸ் வந்து இன்ஃபினிட்டியா போயிட்டு இருக்கு எனக்கு. அவங்களோட தாட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா ஒரு சுருக்கமா இவ்வளவு சொல்லி முடிச்சிடலான்ற மாதிரி இல்ல. அது ஆக்சுவலா அந்த டைம்ல ஒரு பயம் வந்துச்சு. ஆக்சுவலா நான் அப்பதான் யோசிச்சேன் இன்னும் நான் உங்களை பத்தி இன்னும் இந்த ட்ரெடிஷன்ஸ் அப்புறம் இவங்களுடைய டான்ஸ் இதை பத்தி இன்னும் நம்ம விரிவா நம்ம பண்ணணும் அப்படின்னு இன்னும் நான் ஆழமா வந்து ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சேன் அந்த 10 months. And then angada ninga vandu so angada ninga research thodanginga illaya. I'm guessing other documentaries who have been made about her books and enna madri research panninga sir and evlo naal aachi idu ena it's such a big topic illaya sila per avanga vaalkai fulla padichirukanga just in the topic pathi so evlo naal aachi indha padatha research pannaradhukku before you could go into actually ungal dance andhila ninga படிச்சிருக்கீங்க அதனால உங்களுக்கு டான்ஸ் பற்றி தெரியும். ஆக்சுவலி நான் வந்து டான்ஸ் வந்து ஜீரோ. எனக்கு ஒரு நீங்கள் என்னென்ன இதுன்னு சொன்ன எனக்கு தெரியாது. ஆக்சுவலி ஆக்சுவலி எனக்கு வந்து ஏன்னா அவங்கள அவங்கள கேட்கறதுக்கு இது நல்லா இருக்குது, அவங்களுடைய தாட்ஸ் நல்லா இருக்குது, அந்த இதுதான் பார்த்தேன் தவிர. அப்புறம் ஒரு 10 months இதுக்கான ரிசர்ச் நான் பண்ணேன் ஆக்சுவலி. ஆமாம் எனக்கு இதுக்கு முன்னாடியில் டான்ஸை பற்றி எல்லாம் எதுவுமே தெரியாது எனக்கு. ஆக்சுவலி இது ஒரு இந்த இதுக்குள்ளே போனதோட அது பெரிய சேலஞ்சாக இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த ஃபேஸ்புக்லாம் அந்த ஹெரிட்டரி ஆர்டிஸ்ட் பேஜஸ் அவங்க நித்யா மேடம் ஓடுது, அப்புறம் பரம்பரா ஃபவுண்டேஷன் பரம்பரா சம்திங் சசிகியா மேமோட பேஜஸ்லாம் அவங்களோட இதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ண அவங்க தெரியாது இல்லையா. ஜஸ்ட் அவங்களோட என்ன போஸ்ட் போடுறாங்க அவங்களோட அப்டேட் என்னன்னா இவங்க தான் அவங்க ரிலேட் பண்ண முடியும் நம்ம என்னன்னா அட்லீஸ்ட் அவங்களோட அப்டேட் என்னது அந்த இதெல்லாம் எனக்கு ஒரு ஒரு நாலேஜ் கெயினாக இருந்துச்சு அந்த விஷயங்கள்லாம். ஆக்சுவலி இப்போ அந்த எல்லாம் மீடியா அதனால எல்லாம் நமக்கு ஈஸியாக கிடைக்குது ஆக்சுவலி. அப்புறம் ஒரு புக் ஒன்று படித்தேன் தமிழ்லேயே வந்துட்டு மரபு தந்த மாணிக்கங்கள்னு ஒரு புக்ஸ். ஆக்சுவலி அதில் என்னன்னா அந்த ஆத்தர் வந்து ஒரு பிஎம் சுந்தரம் சார். அந்த புக்ஸ் பார்த்தோன்னா எனக்கு இன்னும் அது ஒரு டெப்தான இது போச்சு ஆக்சுவலி. ஆக்சுவலி அந்த புக்ஸ் எல்லாம் படிச்சோன்னா அவ்வளோ பேர் நம்ம ஈச் அண்ட் எவ்ரி 20 kilometers ஒரு டெம்பிள் இருக்கு, அந்த டெம்பிள்ல டான்சர்ஸ் இருக்காங்க. அவங்களுடைய இது அவங்களுடைய கரண்ட் சிச்சுவேஷன்ஸ்ல என்ன அவர் ஐ திங்க் அது 2095 சம்திங் அந்த புக்ஸ் எழுதியிருக்கிறார்.
அந்த டைம் ஆஃப் எல்லாம் அவங்களோட ஓவியத்தோட சிச்சுவேஷன்ஸ் என்ன எல்லாம் அவரு டீட்டெயிலா சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க புக்கெல்லாம் படிக்கும்போது ஓ இவங்க வந்து இவ்வளோ பண்ணியிருக்காங்களான்ற மாதிரி அவ்வளோ விஷயங்கள் இருக்கு அந்த புக்ல. ஆக்சுவலாக அவங்களுடைய சில பேர்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா தேவசியமா இருக்காங்க, அவங்களுடைய முகத்தை கூட காமிக்க மாட்டேன்றாங்களா அவங்க, அதெல்லாம் அதில் டீட்டெயில் இருக்காரு. ஆக்சுவலி இவங்க இவரே போய் கேட்குறாரு, அம்மா நீங்கள் இவங்க தானம்மா அப்படின்றாங்களாம், அது அவங்களே குடிச்சாங்களா அந்த அம்மா இங்கெல்லாம் இல்லையே அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லி அனுப்பிச்சிடுறாங்களா, அந்த மாதிரியெல்லாம் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அதில் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி அவங்க வந்து இந்த பேச வந்து இவங்கள்ட்ட மக்கள்கிட்ட வெளியில காமிக்கக்கூடாதுன்ற ஒரு மனப்பாங்க கூட இருக்கிறாங்க. அப்படின்னா எவ்வளோ அவங்க வழியோட இருந்திருப்பாங்க, அதெல்லாம் என் ரொம்ப ஆக்சுவலி பாதிச்சிச்சு. ஆக்சுவலி அப்புறம் ஒரு நாள் வந்துட்டு தேவேஷ் சோனிஜி மீட் பண்ண சான்ஸ் கிடைச்சது. அவரு இங்க மும்பை வந்தாரு, அவரு எங்களோட ஆபீஸ்க்கு வந்தாரு. அவரு அவர்கிட்ட நான் ஏற்கனவே ஒரு மெசஞ்சர்ல நான் போட்டு வச்சிருந்தேன், இந்த மாதிரி அம்மாவோட ரிசர்ச் பண்ணும்போது அந்த புக்ஸோட டீட்டெயில் கிடைச்சது எனக்கு. ஆக்சுவலி இது வந்து அந்த புக்ஸ் வந்து ஆர்த்தர் வந்து தேவேஷ் சோனிஜி அப்படின்ட்டு. ஆக்சுவலி அந்த தேவேஷ் சோனிஜியோட எப்படியாவது புக்ஸ் வாங்கிட்டோம்னா நமக்கு ஏதாவது அட்லீஸ்ட் நமக்கு ரிசர்ச் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு அந்த மெசஞ்சர்ல போட்டு விட்டேன், இந்த மாதிரி இது பண்ணலான்ட்டு. அவரும் அக்செப்ட் பண்ணிட்டு நான் சரி மும்பை வரேன் உங்களை மீட் பண்றேன் அப்படின்னா, இங்க வந்தாரு. என்னோட வந்துட்டு ஒரு ஹாஃப் டே அவரோட டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டே இருந்தோம், அவரோட பெரிய பெரிய இதெல்லாம் சொன்னாரு. ஆக்சுவலி அதெல்லாம் ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. ஆக்சுவலி அது எவ்வளவு பெரிய இதுல நம்ம இறங்கியிருக்கோன்றதெல்லாம் அப்ப தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலி அந்த அவங்க அப்புறம் ஹரிகிருஷ்ணன் சார் எல்லாம் அவங்க வந்துட்டு ஒரு 5 இயர்ஸ் வந்து அம்மாவோட டச்ல இருந்திருக்காங்க. அவங்கள்ட்ட அங்க அவங்க அம்மாட்ட போய் பார்த்துட்டு ஒரு 2-3 மந்த்ஸ் வந்து அம்மா கூட இருப்பாங்களாம். அவங்க அந்த மாதிரி ஒரு அவங்களுடைய வெக்கேஷன் டைம்ல வந்து அம்மா கூட இது பண்ணிட்டு அவங்க கோயிலுக்கு கூப்பிட்டு போறது வர்றது, ஹரிகிருஷ்ணன் சார் வந்து இது பண்ணுவாரு, இந்த மாதிரி டீட்டெயில் எல்லாம் அவங்களுடைய கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆக்சுவலி அவரோட புக்ஸ் தான் வந்து எனக்கு அன்பினிஷ்டு கெட்ஜஸ் புக் இருக்கு இல்லையா, அது வந்து என்னோட ரிசர்ச்சை வந்து கொஞ்சம் ஈஸி பண்ணிடுச்சு. ஆக்சுவலி என்ன அவர் எல்லா டீட்டெயிலும் அதுல வச்சுட்டாரு, அவர் அதுல இல்லாத டீட்டெயிலும் என்ன இல்லை. ஆக்சுவலி அந்த அது வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருந்துச்சு. அப்புறம் இதை இன்னும் நான் ரிசர்ச் பண்ண ஆக்சுவலி என்னன்னா நம்ம சதிர்னு சொல்றோம், ஆக்சுவலி அதுக்கு நம்ம டான்ஸ்னா என்னன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அதுக்கு நான் ரிசர்ச் பண்ண ஆக்சுவலி சிலப்பதிகாரத்துல இருந்து வரணும். ஆமா கரெக்ட். ஏன்னா யூ ஹாவ் டு செட் கான்டெக்ஸ்ட் டு சோ மெனி திங்ஸ், ஹிஸ்டரி, டான்ஸ், சதிர், பரதநாட்டியம், அவங்களோட பர்சனல் ஹிஸ்டரி, புதுக்கோட்டை ஹிஸ்டரி, ஐ மீன் திஸ் சோ மச் இல்லையா தட் நீங்க. அப்புறம் வந்துட்டு சதிரோட ஹிஸ்டரி சொல்லணும், அப்புறம் தஞ்சாவூர் மராத்தா கிங்டம் ரிலேஷன் டு சதிர் அந்த விஷயங்கள் சொல்லணும், அப்புறம் தேவதாசி ட்ரெடிஷன் என்ன அவங்க ட்ரெடிஷன் அது சொல்லணும், அப்புறம் தேவதாசி வெர்ஷன் தேவதாசி, அப்புறம் வந்து தமிழ் கல்ச்சர் எப்படி இருந்துச்சு, ஏன்னா அவங்கள எப்படி எப்படி அவங்களுடைய தமிழ் வார்த்தைகள்லாம் அவங்களுக்கு எவ்வளவு புகழ்ச்சியான பேர்லாம் வச்சிருக்காங்க அவங்களுக்கு, அவள் விரலியர் அந்த மாதிரிலாம் அவங்க பேர் வச்சிருக்காங்க தமிழ் லிட்ரேச்சர்ல, அதெல்லாம் ஆக்சுவலி. அப்புறம் வந்து தேவதாசிகள் வந்து எவ்வளவு எம்பவர்மெண்டா இருந்தாங்க அது ஒரு இம்பார்ட்டன்ட். அது அப்புறம் வந்து புதுக்கோட்டை கிங்டம் அவங்கதான் வந்து இந்த விராலிமலையோட ரிலேட்டடா அவங்களுடைய கிங்டம்ல தான் அந்த விராலிமலையெல்லாம் வருது, இந்த டெம்பிளும் அவங்களுக்கு அண்டர் தான் வருது. ஆக்சுவலி அவங்க தொண்டைமான் பரம்பரையோட ஒரு இது தெரிஞ்சிருக்கேன். ஆக்சுவலி ஒரு இதெல்லாம் இதெல்லாம் வரலாறுல இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்தேன் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்பதான். அப்புறம் அம்மாவோட ஃபேமிலி ஹிஸ்டரி, அம்மாவோட அப்பா அவங்க பாட்டி அவங்களோட ஹிஸ்டரி, அம்மாவோட இப்போ உட்போ உள்ள பர்சனல் லைஃப் எப்படி இருக்குது, அப்புறம் விராலிமலை டெம்பிள் ஹிஸ்டரி வேணும், அங்க 32 தேவதாசிகள் இருந்தாங்க, அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த கோவில்ல என்ன இருந்துச்சு, ஆக்சுவலி அதெல்லாம் வந்து ஓனா தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் அம்மாவோட நிறைய டைப்ஸ் சாங் வச்சிருக்காங்க அவங்க, அதெல்லாம் ஆச்சரியமான விஷயம் அது. அவங்களோட நிறைய டைப்ஸ் ஆஃப் சாங் இருக்குது, அதை பத்தி ஏன்னா அந்த அம்மாட்ட நான் சொல்லுவேன் இந்த பாட்டு நீங்க பாடுங்க அம்மாட்டு, ஆனா அந்த உடனே எடுத்து விடுவாங்க அந்த மாதிரி பாட்டை. ஆக்சுவலி என்னன்னா ஒவ்வொரு சாங்ஸையும் நான் வந்து எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அது போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு தான் எல்லாமே அம்மாட்ட இது பண்ணுவேன் நான். சும்மா நான் அங்க இருந்து கூட அம்மா அந்த இந்த பாட்டு பாடுங்கம்மா அப்படின்னு போன் பண்ணி கேட்டா கூட பாடுவாங்க அந்த மாதிரி. அப்புறம் வந்துட்டு இப்போ அந்த சதிர் பரதநாட்டியம் அந்த ஒரு இது இருக்குது. அப்புறம் வந்துட்டு பரதநாட்டியத்தை பத்தி பரதநாட்டியம் இது பண்ணிட்டோம். அப்புறம் ஹெரிடரி ஆர்டிஸ்ட் யார் இருக்காங்க, இப்போ MS அம்மா பாலா அம்மாலாம் இருக்காங்க அவங்களோடது. இப்போ கரண்ட்ஸில் யாரா இருக்காங்க, லைக் சரளா அம்மா இருக்காங்க, அப்புறம் நித்யா மேம் இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் ருக்மணி மேடம் எப்படி வந்து அப்டேட் பரதநாட்டியத்தை எப்படி கொண்டு வந்தாங்க,
ஏன்னா எல்லாமே இதுல எல்லாமே நான் டீப்பா நான் உள்ள போயிருந்தானே. ஆக்சுவலி கலாசக்தரா பத்தி எங்களோட இதுல டாக்குமெண்ட் இருக்கு. அதாவது நிறைய நான் விஷயங்கள் பார்த்திருக்கேன். ஆக்சுவலி அந்த கலாசக்தரா எப்படி அவங்க மேடம் அவங்களோட டாக்குமெண்ட் எல்லாம் நான் வந்து இது பண்ணியிருக்கேன் நான். அப்புறம் சதி டான்ஸ்ல என்னென்ன உருப்படிகள் இருக்குது, அப்புறம் அவங்க வந்து அம்மா வந்து எப்படி பிரசன்டேஷன் பண்ணுவாங்க, ஒரு சாங் எப்படி பிரசன்டேஷன் பண்ணுவாங்க, அவங்க அந்த தமிழ் பாடுறதோ பேசுறதோ அழகு இருக்குல்ல அது ஒரு இருக்கு. சோ டிஃபரண்ட் இல்லையா கம்பேர் டு நம்ம நார்மல் தமிழ் கலோக்கியல் தமிழே வந்து அவங்க ரொம்ப வித்தியாசமா பேசுறாங்க. தட்ஸ் another thing that I noticed also in the documentary which will come to it. சோ நீங்க கிளியர்லி நிறைய ரிசர்ச்ல இறங்கிட்டீங்க and then finally நீங்க ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க இல்லையா. ரெண்டு பாயிண்ட் தான் சொல்லி முடிச்சிரறேன். என்ன சொல்றாங்க அத பத்தி எல்லாம் நான் இது பண்ணேன். அப்புறம் மறந்துட்டு அந்த இது ஒண்ணு இருக்கு என்னன்னா அந்த விராலி மலை மயில் எல்லாம் இருக்குது, அவ்வளவு மயில் இருக்குது. ஒரு மயில் ஒரு வீட்டுல ஒரு ஃப்ரேம் மாட்டேன்னு சொல்லியா அந்த மயில் இங்க ஒரு மயில் நான் மிக்ஸ் பண்ணிருக்கேன். நெக்ஸ்ட் வரேன் இதோட லிங்க்ல அடுத்து வருவேன் உங்களுக்கு. என்னோட எவ்ரி இதுல வந்து நான் எல்லா ரிசர்ச் எல்லாம் நான் வந்து பண்ணிருக்கேன். ஆக்சுவலி clearly sir 10 மாசம் நீங்க வந்து விடாம நிறைய பண்ணிருக்கீங்க போல தூங்கவே இல்ல நினைக்கிறேன் அந்த 10 மாசம். பட் ஆல்சோ நீங்க ஐ see that in the film நீங்க வந்து அந்த லேயர்ஸ் you have added you know through the establishing shots and all of these different things straight ahead come you have added those layers. So when we watch it I really feel it, I can feel it grow layer by layer by layer. So by the end of it it really hits you and that's one thing that I really liked about the film sir is that namba dancer irthirukanga illa or academician irthirukanga na adu vera maadhiri irundhukku ninga vandu ungaloda perspective vandu different angle which is why I think dancers paathalo appreciate pandranga dance pathi onnume theriyadanalo appreciate pandranga contemporary artist anaalo appreciate pandranga. I mean anybody can watch the film neenga andha mari panirkeenga na adu definitely I have to praise you for that because ungaloda perspective e romba vera maadhiri irundhathu and that is what I truly enjoyed. Ena namma dance world la irukkavanga ella we know what everybody thinks, we know avanga opinion eppadi irukku, you know our familiarity irukku but ninga eduthathu vandu it was a very fresh lens for me and that's something that I really have to appreciate too about. So ninga vandu ipo you finished research, you got acceptance from the film institute etc, you read all the books and ninga vandu clearly history legal idathana ella padichitinga. So now I'm guessing you actually shoot panna aarambichirpeeng illaya adhu neenga sonna maari or 15 days shoot panninga illaya. Aama aama actually na vandu last 2019 february march andha time la dhaan vandu idu pandrom naanga shooting pandrom near 13 to 15 days varaikum andha idu pannom evlo chinna dhaan or cameraman Srinivas irupaaru appra sound recordist Satyan irupaaru appra or help inga rendu per Sachin Labde en rendu per irupaanga அதோட சின்ன குரு தான் அவ்வளவுதான். ஆக்சுவலி இது எல்லாருமே வந்து அம்மாட்ட வந்து அஃபெக்ஷனேட்டா இருப்பாங்க, அம்மா வந்து இவங்கள்ட்டையும் அஃபெக்ஷனேட்டா இருப்பாங்க. இவங்களுக்கு எல்லாம் அவங்களுக்கு ஹிந்தி கூட தெரியாது, ஹிந்தி தமிழ் தெரியாது, ஆனாலும் அவங்க பேசுவாங்க அவன் சாப்பிட்டானா வச்சானு. எவ்ரி பெர்சன் வந்து அவங்க வந்து தனியா கேர் பண்ணுவாங்க, ஒவ்வொரு விஷயமும் அவங்க கேர் பண்ணிருக்காங்க. அதாவது இந்த பார்வச்செல்லாம் பாருங்க சொல்லியிருக்கேன் இல்லையா, பார்வச்செல்லாம் பார்க்க மாட்டாங்க, எவ்ரி இது வந்து அவங்க பண்ணுவாங்க. ஆக்சுவலி அவங்களுடைய ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு ஸ்டார்டிங்ல வந்து பொள்ளாச்சி போயிட்டு பொள்ளாச்சியில அந்த அம்மா வந்து ஒரு 5 டேஸ் ஷூட் பண்றாங்க. அந்த டெம்பிள் ரிச்சுவல்ஸ் எல்லாம் இருக்கு அது ஷூட்டிங் முடிச்சோம். அதுக்கப்புறம் விராலிமலை தஞ்சாவூர் காரைக்குடி அந்த விராலூர் டெம்பிள் அந்த மாதிரி இடத்துலலாம் போயிட்டு ஷூட் பண்றோம். ஷூட் பண்ணிட்டு அங்கதான் இன்னும் அதுலேயே நிறைய பேர்ஸோட இன்டர்வியூஸ் எல்லாம் வருது. ஆனா எங்க அம்மாவோட ஏஜ் பார்த்தோம்னா ஒரு 83 ஆயிடுச்சு. அவங்க வந்து ரொம்ப நம்ம வந்து சஃபர் பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு பார்த்தோன்னா ஒரு 2 ஹவர்ஸ் அம்மா யூட்டிலைஸ் பண்ணுவோம். அம்மா வாங்கம்மா அது காலைல போகலாமா அல்லது ஈவினிங் போகலாமா நீங்க சொல்லுங்கம்மா போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே ஜாலியா அம்மா கூட்டிட்டு போவோம். அம்மா இங்க இருந்து டான்ஸ் பண்றீங்களா, இங்கிருந்து டான்ஸ் பண்றீங்களா அப்படின்னு கேட்போம். ஓகேப்பா எங்க சொல்றியா பண்ணிக்கலாம்ப்பா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவோம். அது மாதிரி ஷூட்டிங் எல்லாம் பண்ணிட்டு அந்த மாதிரி ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருப்போம். அம்மாவும் அந்த
முடியும் ஆக்சுவலி அதனால அவன் வந்து ஏஜ் ஆயிடுச்சு ஆக்சுவலி அந்த டான்ஸ் நீங்க பண்ண சொல்லிட்டோம்னா அவங்களுக்குள்ள எனர்ஜி எப்படி வரும்னு தெரியாது இன்னும் பண்ணலாம்ப்பா பண்ணலாம்ப்பா போகலாம் எவ்வளோ இருந்து நீங்கள் பாம்பேலேருந்து வந்துருக்கீங்க இதுக்காக இப்படி இது பண்ண முடியும் நான் ஆர்டரப்பா நான் அப்படிம்பாங்க ஆக்சுவலி என்னன்னா அவங்களுடைய அந்த எனர்ஜி இருக்கு இல்லையா டான்ஸ் ஆடணும்னா அவங்களுடைய எனர்ஜியை வந்துட்டு அப்படியே டபுள் ஆயிடும் உங்களுக்கு அப்புறம் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா நம்ம எந்த லொக்கேஷன்ஸ் போறோமோ அந்த லொக்கேஷன் அவங்க சாங் வச்சிருக்காங்க இப்ப நம்ம எக்ஸாம்பிள் இந்த தஞ்சாவூர் போறோம் தஞ்சாவூர் போயிட்டு வந்து அம்மா அந்த கார்ல போயிட்டு வந்து டிஸ்கஸ் பண்றோம் அந்த மாதிரி தஞ்சாவூர் கோயிலுக்கு போறோம் அந்த இங்க ஏதாவது வச்சிருக்கீங்களா அம்மா அவருக்கு பாட்டு இருக்கு பாட்டு வச்சிருக்கலாம்ப்பா பிரதீஸ்வரா சாங் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில் இதுல வந்துட்டு ஜஸ்ட் உள்ள போனோடனே அம்மாவை நிக்க வச்சு ஷூட் பண்ணிடுறோம் ஆக்சுவலா பிரகதீஸ்வரா சாங் வந்து வச்சிருக்காங்க வேற யார்ட்டையும் இந்த சாங் இல்லை இப்போ உள்ள யார்ட்டையும் ரீசெண்டா பரதநாட்டியம் ஆடுறவங்க யார்ட்டையும் இந்த சாங் கிடையாது ஆக்சுவலி அப்புறம் வந்து பார்த்தோம்னா இப்ப நம்ம வந்து 21வது நூற்றாண்டுல இருக்கிறோம் 21st செஞ்சுரியில இருக்கிறோம் இப்போ அவங்களுடைய மராத்தா பீரியட் வந்துட்டு 17th செஞ்சுரி இப்போ அவங்களுடைய லாங்குவேஜ் வந்து மராத்தி மராத்தா கிங்டம் ஃபுல்லாக மராத்தி தான் பேசிப்பாங்க ஆக்சுவலி ஒரு ஒரு சாங் வந்து எப்படி வந்து இவ்வளோ ஜென்ரேஷன் தள்ளி வந்திருக்கு ஒரு 17வது நூற்றாண்டில் அவங்களுடைய பழக்கத்தில் இருந்த ஒரு சாங்கு எப்படி இப்போ 21வது நூற்றாண்டில் இவங்க இந்த அம்மா பாடுறாங்க யாரை பற்றி அந்த தஞ்சாவூர் சிவாஜி மகாராஜா பற்றி இந்த அம்மா பாடுறாங்க ஏன்னா மராத்தி லாங்குவேஜில் பாடுறாங்க அது ஒரு எவ்வளோ ஜென்ரேஷனை தாண்டி இந்த பாட்டு வருது அந்த அந்த மராத்தா கிங்டம் போனோடனே அங்கே நோட்டீஸ் பாடுறாங்க ஆக்சுவலி தஞ்சாவூர்ல அந்த இதை வந்து அந்த இதை பாடுறாங்க அந்த ராஜாவை பற்றி அவங்க பாட்டுலாம் வச்சிருக்காங்க அந்த மாதிரி ஒரு தஞ்சாவூர் சிட்டிக்குள்ள வந்து மராத்தா ராஜாவோட பாடுறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் ப்ளஸ் வந்துட்டு வந்து ஒரு நூற்றாண்டுகளை தாண்டி அவங்க பாடுறாங்கல்ல அதெல்லாம் நான் வந்து ஆச்சரியப்பட்டு போனேன் And you had finished basically shooting and then adukapro you had to edit it and put it together liya so you already had a structure no things actually ivangalude idu ivangalude ipo namma normally namma pesikittu irukom ivanga vandu oru namma vandu kalaikaveri students la kooptirundhom oru 2 days kooptu avangalukitta amma oda interaction pandrathu plus vandu avangalukitta amma vandu practice kudukuradhu andha mari oru setup pannom ipo என்கிட்ட பேசுறதும் அம்மா உங்கள்கிட்ட பேசுறதுக்கும் வேற மாதிரி இருக்கும் ஆக்சுவலி ஒரு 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 ஆர்டோட குரு எப்படி இருப்பாங்க ஆக்சுவலி அவங்க வந்து அவங்களுடைய ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸையும் அவங்க வந்து செப்பரேட்டா ஹேண்டில் பண்ணுவாங்க நீ இந்த இதுல இந்த தப்பு பண்ணிருக்க இந்த கை இப்படி வைக்கல அப்படின்ற மாதிரி கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணுவாங்க ஆக்சுவலி ஒருத்தங்களுக்கு ஏதாவது மாதிரி சொல்லி கொடுக்கும்போது அவங்க பதாட்டத்துல எவ்வளவு பொட்டன்ஷியலிட்டியா இருக்கு எவ்வளவு அனுபவமா இருக்கிறாங்க அதெல்லாம் அவங்க டெஸ்ட் பண்றாங்க ஒவ்வொருத்தரும் தனித்தனியா கூப்பிட்டு டெஸ்ட் பண்றாங்க அவங்க டெஸ்ட் பண்ணிட்டு தான் இவங்க வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க அவங்களை வந்து நான் வந்து பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு அவங்களுடைய நட்டுணாரா பாக்குறேன் இப்போ நான் அவங்கள நட்டுணாரா பார்க்கும்போது அவங்களுடைய குரு ஸ்டைல் வருது இல்லையா அந்த இது வந்து அவங்களுடைய பெர்ஃபெக்ஷன் எவ்வரி இதுலயும் பெர்ஃபெக்ஷன் பாக்குறாங்க ஆக்சுவலா எழுந்தாலுமே இந்த கால் இப்படிதான் வைக்கணும் ஆக்சுவலா கால்லாம் அவங்களுடைய சொல்லிங்க இருக்கும் அதெல்லாம் இது பண்ண கிடையாது அவங்களுடைய அந்த எனர்ஜி உள்ள வந்துச்சுன்னா அவ்வளவுதான் எழுந்திரிச்சு ஆடிடுவாங்க அந்த காலையில எதையும் பார்க்க மாட்டாங்க ஆக்சுவலா அந்த ஆக்சுவலா அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கான அந்த இது பாத்தீங்களா அது வந்து வித்தியாசமா இருக்கும் அவங்களுக்கு அதுல அவங்களுடைய பொட்டான்சியலிட்டி அவங்க எவ்வளவு வந்து இந்த இதுல தெரிஞ்சிருக்காங்க பிளஸ் வந்து அவங்களுக்கு எவ்வளவு ஃபீட் பண்ணலாம் அந்த விஷயங்கள்லாம் அவங்க வந்து கிளியரா இருக்காங்க அந்த படத்துல பார்த்தோம்னா நிறைய பேர் இன்வால்வ் இருக்காங்க இது மட்டும் அது கிடையாது ஒரு சந்துரு சாரு கோனங்கி சாரு கலைகோகன் சாரு அப்புறம் ராஜவேல் சார் சார் வந்து ஆல்ரெடி சொன்ன காந்திராஜன் சாரு தரணி சாரு அவர் பூபாலன் சொல்லிட்டு விராலி பண்ணிட்டு இருக்காரு அவரு அப்புறம் சரளா மேடம் நித்யா மேடம் அப்புறம் நாதஸ்ரவன் குமார் அவர் பொள்ளாச்சியில ரொம்ப சப்போர்ட் பண்ணார் அவர்லாம் அப்புறம் சுப்பிரமணிய ஐயா ஆக்சுவலி அவர் அந்த ஷூட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் அவர் இறந்துட்டார் அவர் நாதஸ்ரவன் அம்மா கூட அந்த கோவில் ரிச்சுவல்ஸ்லாம் அந்த அம்மா கூட நாதஸ்ரவன் வச்சிருக்காரு அவர் அந்த நாதஸ்ரவன் அவர் அவரும் சேம் ஏஜ் அவரு அவரு இன்டர்வியூ எல்லாம் பண்ணோம் அவரு ஸோ கைண்ட் அந்த மாதிரி அவரு அவர் அதுக்கப்புறம் அவர் இறந்த அது ஒரு துக்கமான விஷயமா போச்சு அப்புறம் சசி குருக்கள் அவர்கிட்ட அம்மாவோட ஒவ்வொரு அழகையும் அவர் வர்ணிப்பார் அவர் அழகா வர்ணிப்பார் அவர் அப்புறம் ஃபைனலாக அவங்க சுபாஷினி மேடம் இது பண்ணாங்க
கீதா மேடம் தட்சிண சித்திர கீதா மேடம் வந்துட்டு அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. ப்ளஸ் அவங்களுடைய அந்த ஃபுட்டேஜஸ் மோடி சாங்ஸ் எல்லாம் ஆக்சுவலாக அவங்க தான் ஃபுட்டேஜஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அந்த சித்திரல ஷேர் பண்ண இது கோயம்புத்தூர்ல இருந்து ஜெயக்குமார் கொஞ்சம் ஃபுட்டேஜஸ் கொடுத்தாரு, வந்து ஒர்க் ஷாப் ஃபுட்டேஜஸ் கொடுத்தாரு. அப்புறம் நிறைய விராலிமலை போட்டோஸே, விராலிமலை போட்டோஸே நிறைய அவர் அந்த ஏழி ஒரு சிவான் வந்து டிஜிட்டல் ஸ்டுடியோ வச்சிருக்காரு விராலிமலையில, அவர்கிட்ட அவர்கிட்ட கேட்டு அவருக்கு போட்டோஸ் எல்லாம் கொடுத்தாரு. எல்லாமே அவங்களோட எல்லாரோட இதுவும் அவங்களோட இது இவ்வளவு பேரோட இது இல்லைன்னா இதோட ஃபில்ஃபில் இருக்காது. ஆக்சுவலி ஏன்னா ஒரு அன்கம்ப்ளீட்டட் ஸ்டேஜா இருக்கும். ஆக்சுவலி இவ்வளவு பேரோட உழைப்பு அதெல்லாம் இருக்கு இதுல ஃபிலிம்ல. எது சார் திருப்பி சொல்லுங்க. ஆக்சுவலி இவ்வளவு பேரோட இன்டராக்ஷன், அவங்களுடைய ரிசர்ச்சர்ஸ் எல்லாம் அதனால அந்த footage எனக்கும் I have videos of her dancing and us dancing with her also, so that was very nice. So இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நீங்க எடிட் பண்ண ஆரம்பிச்சிங்களா சார்? எடிட்டிங் எவ்வளவு நாள் போச்சு? How did that happen? ஆக்சுவலி என்னன்னா அந்த வெரி ரொம்ப போரிங்கான விஷயம் என்னன்னா அந்த டேரக்ஷன் பாயிண்ட் எடிட் பண்றது ரொம்ப சுகமான விஷயம். ஆக்சுவலி என்னன்னா நம்ம ஒரு இப்போ டேரக்டர்னா அவங்க தாட்ஸ் வச்சிருப்பாங்க, நம்ம ஒரு தாட்ஸ் வச்சுட்டு நம்ம ஈஸியாக இது அந்த மாதிரி இல்லாமல் இப்போ நம்ம வந்து எல்லாருமே நம்ம டேரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூ எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ஸ் தான் தோணும் நமக்கு. அது ஒன்று இருக்குது. அந்த இது பண்ணும்போது ஒரு இது வந்து ஒரு சுமார் ஒன் மந்த் எடிட்டிங் எடுத்துக்கிட்டேன் நான். ஆக்சுவலி என்னன்னா எடிட் ஆகுறதுனால நான் தான் பண்ணி ஆகணும், அது வேற இருக்கு, யார்ட்டையும் பண்ணவும் முடியாது. அந்த தமிழ் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா, அதுவும் வேற ஆள் கிடையாது. அதனால அது கட்டாயம் நான் தான் பண்ணுன்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எங்களுடைய அங்க எங்களுடைய சூப்பர்வைசர் அண்ணா இருக்காருங்க இல்லப்பன், அவரும் தமிழ் ரவியண்ணா எங்களோட யூனிட் டைரக்டர் இருக்காரு, அவர் வந்து ஃபிலிம் டிவிஷனல் டைரக்டர் இருக்காரு. அவர்லாம் அந்த பார்த்தோம்னா அந்த ஒரு ஒரு ஸ்டோரி லைன் என்னன்னா என்னோட ஒரு லைன் பண்ணிட்டானா அவங்கள்ட்ட செஷன் கேட்டனா அவங்க கிளீனா சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்களாம் அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு ஸ்டோரி லைன் இப்படி பண்ணலாம், அந்த இதெல்லாம் வந்து ரவியண்ணாலாம் இல்லை பண்ணலாம் அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இதில். அப்புறம் அதை ஃபினிஷ் பண்ணி எங்களோட டைரக்டர் ஜெனரல் மேடம்க்கு ஒரு 70 minutes வந்து அப்ரூவல் கொடுக்குறேன். ஒன் ஆஃப் ஹவர்ஸ் தான் இருந்துச்சு, அதுல இருந்து குறைச்சு குறைச்சி 70 minutes வரைக்கும் வந்துட்டேன். 70 minutes கொடுக்குறேன். 70 minutes அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க பாக்குறாங்க கொஞ்சம் கொஞ்சம் இஷ்யங்களா இருக்கு, அதை வந்து கொஞ்சம் குறைக்கலாம் இன்னும் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு சில சில இன்சிடென்ட் சொல்றாங்க, அதெல்லாம் தூக்க சொல்லிடுறாங்க அவங்க. ஓகே அதெல்லாம் சொல்லிட்டு அப்புறமா அகைன் கொடுக்குறேன். அது 66 minutes ஃபைனல் டியூரேஷன். 66 minutes அது ஃபைனலாக ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த அப்ரூவல் பண்ணிடுறோம். இந்த படத்துல என்னன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா என்னோட ஒய்ஃப் வந்து அந்த டிராயிங் போட்டோஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, என்னோட ஒய்ஃப் தான் டிராயிங் பண்ணாங்க சொல்றான். ஃபேன்டாஸ்டிக். என்னோட ஒய்ஃப் வந்து யூடியூப் சேனல் வச்சிருக்கோம். ஒய்ஃப் வந்து அந்த இந்த அம்மாவோடது ஒவ்வொரு போர்ஷனா எடுத்து அவங்க இந்த ரெஃபரன்ஸ் காமிச்சேன், இந்த மாதிரி உடம்பு வேணும், இந்த மாதிரி ஃபேஸ் வேணும் அதெல்லாம் ஒய்ஃப்ட சொன்னேன்னா அவர் அழகா டிராயிங் பண்ணி கொடுத்தா. பிளஸ் என்னென்ன அந்த போஸ்டர்ல இருக்கு பாத்தீங்களா அந்த டிராயிங்ஸ், அதெல்லாமே ஒய்ஃப் தான் பண்ணி கொடுத்தாரு. எல்லாமே நம்ம ரெஃபரன்ஸ் நீங்க பாத்திருப்பீங்க, எல்லாம் பார்த்த போட்டோஸ் தான், அதுல உள்ள டிராயிங் அது எல்லாமே ஒய்ஃப் தான் பண்ணி கொடுத்தா. அதெல்லாம் இதோட மியூசிக்கல் தான் இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலி என்னன்னா இது எல்லாமே வந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்கோம். ஆக்சுவலி என்னோட லைஃபே வந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்குது. ஆக்சுவலி நான் ஏன் பி யூனிவர்சிட்ட போய் சேரணும் அப்படின்ற எனக்கு ஒரு தாட் இருந்துச்சு அந்த டைம்ல. அவர்கிட்ட போய் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் அப்போதான் இயர் நான் இன்ஸ்டியூட் முடிச்சு 1 year நான் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன் அவ்வளவுதான். அவரோட டச்ல வராரு, அவர்கிட்ட நான் வந்து இந்த படத்தை அனுப்புறேன். என்னன்னா அதோட மியூசிக் வேணும். ஆக்சுவலி என்னன்னா வந்து சவுத் இந்தியனா இருந்தா நல்லா இருக்கும் ஐ திங்க். அதான் ஏன்னா அதோட ட்ரெடிஷனல்லாம் அவங்களுக்கு தெரியும். சரி அவர்கிட்ட அனுப்பிச்சுட்டு அவர்கிட்ட என்ன செஷன் சொல்லலாம்னு கேட்கலாம்னு சொல்லிட்டு அவருக்கு அனுப்பிச்சிட்டேன் நான். அவருக்கு அனுப்பிச்சுட்டு அவங்க ஹஸ்டன் ஃபோன் பண்ணி சொல்றேன், சார் அனுப்பிச்சிட்டேன் சார் பாத்துட்டாங்களா அப்படின்னு. சார் பாத்துட்டு இருக்காரு அப்படின்ட்டாங்க. அகைன் என்னோட ஹார்ட் பீட் வந்து எகிருது. ஏன்னா அவரும் அவ்வளோ பெரிய மேஸ்டரும் அவர் ஃபில்ம் மேக்கிங்ல. அவருடைய ஒரு பிளஸ்ஸிங், அவரோட கருத்துக்கு இதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா அவ்வளோ படங்கள் ஸ்கிட் படம் கொடுத்துருக்காரு அவர். அவர்கிட்ட வந்து நான் சரி அவர் படம் முடிச்சுட்டு ஒரு 2 hours ஆச்சு. அவர் அங்கேயும் அவர் தான் கால் பண்ணார். அவர் 2 hours அப்புறம் அவர் கால் பண்ணி சண்முகம் நல்லா வந்திருப்பா, நல்ல சப்ஜெக்டு அப்படின்னாரு. சார் மியூசிக் பண்ணணுமே சார் அப்படின்னாரு. நானே பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டார் அவர்.
வெரி குட். அப்போ அவரோட சூப்பர்வைசர்ல ஜெயிச்ச சார் பண்ணாரு. ஜெயிச்ச சார் வந்துட்டு இளையராஜாவோட இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் வாசிக்கிறாரு அவர். ஜெயிச்ச சார் அவர் வந்து அவரும் இவரும் சேர்ந்து ரெண்டு பேரும் இதுக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா அந்த மியூசிக்ல என்னன்னா ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம், நான் பிஃபோர் எடிட்டிங் அந்த மியூசிக் பண்றதுக்கு முன்னாடி அந்த எந்த இதுலயும் வந்து நட்டோனாரே வரமாட்டாங்க. நட்டோனாரே உள்ள சீக்வன்ஸ்ல கிடையாது. ஆக்சுவலி அந்த எந்த இதுலயுமே வந்துட்டு நட்டோனார் இன்க்ளூடே பண்ணிருக்க மாட்டோம். ஏன்னா அவர் மியூசிக் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் நட்டோனாஸ் இருப்பாங்க, அதுல அந்த ஃபிலிம்ல இருப்பாங்க. ஆக்சுவலி அதெல்லாம் வந்து அவரோட அவரோட ஐடியா, லைன் சாரோட ஐடியா, ஜெயிச்ச சாரோட ஐடியா, அதெல்லாம் மிருதங்கம் வாசிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த அம்மாவோட ரிதம் பண்றதுக்கு அவங்க அந்த மிருதங்கம் வாசிக்க அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க அகைன் ஒரு 10-20 டைம்ஸ் அத கேட்டிருக்காங்க. கேட்டு கேட்டு அதுக்கப்புறம் அழகான மறக்க முடியாத விஷயங்கள். Absolutely fantastic, actually. Yeah, it's so nice to see that in the mari or film namba vandha end product paakumbodhu we don't understand actually how many people have done so many things at cost, so many things as just for the sake of doing it, for sharing their love for her, for the subject, because she, I think avangaloda or spirit adha idea avangala meet pannale you also feel okay na I will willing to help her in any way, you know, she has that tendency to yeah. And the or affection like neenga sonna madri she has that which makes you feel ready to do anything, and definitely I am saying it again and again, it comes out in the film so beautiful, you know, you really captured her spirit, and I don't know, it's very hard to do that, and neenga romba nalla pannirukinga. Adha I have to say no rush ina na translation pathiyum kekkanum sir ungakitta. Okay. So you want to say something? ஆக்சுவலி டிரான்ஸ்லேஷன் பத்தில ஓகே அது அதுக்கு ஆக்சுவலி என்னன்னா இது அம்மா ஈஸியா பாடி முடிச்சிட்டாங்க, ஈஸியா பேசி முடிச்சிட்டாங்க, அதை ஈஸியா ஷூட் பண்ணதுச்சு எடிட் பண்ணி முடிச்சிச்சு ஓகே. ஏன்னா இங்க வந்து எவ்ரி ஃபிலிம் வந்து சப்டைட்டில் கம்பல்சரி, ஏன்னா இது வந்து ஒரு ஆல் இண்டியா அப்புறம் நம்ம வேர்ல்ட் ஃபுல்லாக வந்து நம்ம இது போகும் அது. ஆக்சுவலி நம்ம சப்டைட்டில் வந்து கம்பல்சரி எவ்ரி ஃபிலிம், இங்கிலீஷ்னா ஓகே மற்ற லாங்குவேஜ்லாம் சப்டைட் சப்டைட் கம்பல்சரி. அம்மாவோட அந்த நார்மல் பேசுகிற வார்த்தைகளே வந்துட்டு ரொம்ப டிஃபிகல்ட்டான வார்த்தைகள், ப்ளஸ் வந்துட்டு அந்த சாங்ஸ் இருக்குது. அவங்க வந்து பார்த்தோன்னா சும்மா ஒரு தமிழ் பேசுகிறாங்க பாடுறாங்க, அப்புறம் தெலுங்கு பாடுறாங்க, ஹிந்தியில் பாடுறாங்க, அப்புறம் சான்ஸ்கிரிட் பாடுறாங்க, அப்புறம் மராத்தி பாடுறாங்க, அப்புறம் இன்னொன்று என்னென்னா மைத்திலி பாடுறாங்க, மைத்திலி லாங்குவேஜ். மைத்திலி லாங்குவேஜ் வந்து மோடியில் இன்க்ளூட் ஆகிருக்கு, அந்த சாங்கில் இன்க்ளூட் ஆகிருக்கு மைத்திலி லாங்குவேஜ் ஆல்சோ. இந்த மோடி ட்ராமா சீக்வன்ஸில் அந்த மைத்திரி லாங்குவேஜ் இன்க்ளூட் ஆயிருக்கு. மைத்திரி லாங்குவேஜ் ஏன் இங்கே ஏன் வந்துச்சுன்னு நமக்கு தெரியல. ஆக்சுவலி இல்லை இங்கேயே உள்ள லாங்குவேஜ் அது, அது ஏன் இங்கே வந்துச்சு, அதெல்லாம் ஒரு ஒரு ஒவ்வொன்றையும் ரிசர்ச் பண்ண அது பெரிய விஷயங்கள். அது ஆக்சுவலி என்னன்னா என்னோட அந்த மராத்தி சாங், அப்புறம் தஞ்சாவூர் மகாராஜாவோட சாங்ஸு, அப்புறம் அந்த மோடி சாங் எல்லாம் வந்துட்டு அவர் தேவே சோனிஜியோட புக்ஸ்லேயே வந்து அவரோட இது பண்ணி வச்சிருக்காரு, ட்ரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஆக்சுவலி காப்பி பண்ணிட்டேன், அப்படியே காப்பி பண்ணி எஸ்கேப் ஆயிட்டேன். அகைன் தமிழுக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த அம்மா வந்துட்டு ஒரு 15th செஞ்சுரி பேசின இது நம்ம எங்க பிடிக்கிறது, அது ஒரு டிஃபிகல்ட்டா இருந்துச்சு. அது நிறைய சப்பீல் பண்ண ஒரு அரவிந்த் சர்வன் பண்ணாரு, அவர் நிறைய ஸ்காலரை பார்த்துட்டு அவரு ஒரு ஃபார்மட் பண்ணி கொடுத்தாரு.
ஒரு 50% ஓகேவா இருந்துச்சு அதுக்கு அப்புறம் அது ஒரு அவங்க சப்டில் பண்ணி கொடுத்தாங்க ஆனால் ஒரு 50% ஓகே ஆக்சுவலி அப்போ அது இதுவா இல்லை ஆக்சுவலி அகைன் அவர் அந்த ஏரியாவில் ஒரு முரளி சார் இருக்கார் தூதர்ஷன் எடிட்டராக இருந்தார் அவர் தூதர்ஷன் எடிட்டராக இருந்ததுனால அந்த பழக்கம் எல்லாமே வந்து எல்லாமே லிங்க்ல தான் வராங்க ஒரு லைஃப் ஹிஸ்டரி அந்த லிங்க்ல தான் எல்லாமே ஹெல்ப் பண்ணுறாங்க அவர்கிட்ட கொடுத்தோம் அவர் வந்து அந்த ரீஜன் இருந்ததுனால அவருக்கு கொஞ்சம் இந்த வேர்ட்ஸை பிடிக்கிறது ஈஸியா இருந்துச்சு அவர் அவர் பண்ணோடனே இப்போ நான் அந்த அம்மா சொல்லிட்டு கப்பல் சாங் அப்படின்னு சொல்லியிருந்தது ஆக்சுவலி கப்பல் சாங்னா என்னன்னா நம்ம அந்த தெப்பத்திருள் நடத்துவாங்க இல்லையா தெப்பத்திருள் நடத்தும் போது அந்த அவங்க அப்பா பாடுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க சொல்லுவாங்க அது நம்ம இங்கிலீஷ் ஃப்ளோட்டிங் ஃபெஸ்டிவல் சொல்லுவோம் அது பொழுதுபோக்கு மக்களை மகிழ்விக்கிறது அந்த மாதிரி இல்ல அவங்களுடைய பாரம்பரியம் ஆக்சுவலி நைட் இப்ப ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க ஏர்லி மார்னிங் 6 வரைக்கும் போவாங்க அதுல வந்து அவங்க இருக்கிற இந்த சதியில இருக்கிற பதினாட்டு இருக்கிற என்னென்ன இருக்கோ எல்லாத்தோட இதையும் மிக்ஸ் பண்றாங்க அவங்க பிளஸ் அவங்க கேம் எல்லாம் வச்சிருக்காங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்க முடியாது அவங்க எவ்ரி இந்த மாதிரி கேம்ஸ் அப்புறம் இந்த பல்ட்டி அடிக்கிற மாதிரி கேமு அந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டி வச்சிருக்காங்க அவங்க அதான் அவங்களுடைய இந்த அம்மாவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அந்த மாதிரி நிறைய இருக்காங்க அந்த மாதிரி விஷயங்கள் இது வந்து ஒரு சின்ன view into her life mother in the padam because I'm sure there's a lot more in terms of avanga practice epri avangaloda history epri and there's so much more to learn with that so I want to just jump in so eppa ninga indha padatha release paringa 2019 theriyum when did it actually idu vandu every stage vandu oru oru uthar vandu enna motivate pannite irukkar actually avar dhaan vandu idu ellathukume kaaranam avar yaarna avaru muruvar dhaan solluvan naan actually எவ்ரி டைம்ல அவர் தான் இருக்கிறார் நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன் அவர் தான் வந்து இந்த எவ்ரி ஸ்டேஜில் அவர் தான் இருக்கிறார் நீ ஃபைனலாக அவங்களோட 66 மினிட்ஸ் சொன்ன இல்லையா 66னா அவர் தான் அவர் தான் இந்த பீகாக் இது எல்லாமே அவரோட ஸ்கெச்சஸ் தான் நம்ம வந்து ஜஸ்ட் அவர் இயக்குறாரு நம்ம பண்ணுறோம் அவ்வளோதான் இந்த இது வந்து 2019ல சென்சர் பண்ணி முடிச்சிட்டோம் இது வந்து நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்க்கு ஃபாரின் பெரிய ஃபெஸ்டிவல்க்குலாம் அனுப்பிச்சிருக்கோம் அது அனுப்பிச்சிருக்கோம் ஆனா அங்க இந்த கொரோனா டைம்னால அந்த அளவு செலக்ட் ஆகல 2019ல அக்டோபர்ல சென்சார் பண்ணோம் தென் ஃபெஸ்டிவல் அனுப்பிச்சு எல்லாமே இப்போ லாக்டவுன் ஆயிடுச்சு அது இந்த மாதிரி சிச்சுவேஷன் அது மாட்டிடுச்சு அது அதனால அந்த ஃபாரினுக்கு இன்னும் அது ரீச் ஆகாம இருக்குது மேபி இப்போ நம்மளுடைய ரிலீஸ்ல மேக்சிமம் ரீச் ஆயிடுச்சு ஐ திங்க் அபி மோர் தென் 8000 மெம்பர்ஸ் பார்த்திருக்காங்க ஆக்சுவலி Fantastic. Actually, இதுக்கு முன்னாடி சென்னை ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல பார்ட்டிசிபேட் ஆச்சு. எத்திரஸ் காலேஜ்ல எல்லாம் ஸ்கிரீன் பண்ணோம். அங்க ஒரு 300 மெம்பர்ஸ் பாத்துட்டாங்க. தென் பாண்டிச்சேரியில ஒரு 300 மெம்பர்ஸ் பாண்டிச்சேரி யுனிவர்சிட்டில ஸ்கிரீன் பண்ணோம். அங்க ஒரு 300 மெம்பர்ஸ் பாத்துட்டாங்க. அப்புறம் மதுரை ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல ஆன்லைன் ஸ்கிரீனிங் பண்ணோம். ஆல் ஓவர் நியர் 4100 பீப்பிள்ஸ் நியர் பாத்துட்டாங்க. அப்பதான் நான் பார்த்தேன் நினைக்கிறேன் இல்லையா? அப்பதான் ஆன்லைன்ல போட்ட அப்பதான் So sir, இது வந்து நெக்ஸ்ட் க்வெஸ்சன் வந்து எல்லாரும் என்ன 10,000 பேராவது கேட்டிருப்பாங்க ஏன் இது வந்து பப்ளிக் டொமைன்ல ஓகே ஐ அண்டர்ஸ்டாண்ட் ஃபெஸ்டிவல் ஃபிலிம் ஓகே பட் இந்த ஃபெஸ்டிவல் செக்டர் முடிச்ச அப்புறம் நீங்க வந்து பப்ளிக் ஏன்னா டொமைன்ல போடுறதா பிளான் இருக்கா பிகாஸ் நம்ம ஃபிலிம் டிவிஷன் நிறைய படம் இருக்கு பட் ஐ ஹவ் நாட் சீன் தெம் இல்லையா ஏன்னா ஆக்சஸ் கிடையாது இல்லையா ஆக்சுவலி என்னன்னா எல்லா படமே வந்துட்டு ஒரு 2 இயர்ஸ் ஃபிலிம் ஃப்ரெஷ் ஃபிலிம் வந்து 2 இயர்ஸ் அவங்களுடைய டைம் வச்சிருக்காங்க இந்த ஃபெஸ்டிவல் பீரியட்
அதுக்கப்புறம் யூடியூப்ல போடுவாங்க யூடியூப் போடுவாங்க தென் டிவிடி சேல்ஸும் இருக்கு இங்க ஜஸ்ட் ஒரு 100 ரூபீஸ் பே பண்ணாலும் நம்மளுடைய டிவிடிஸ் கிடைக்கும் 100 ரூபீஸ் பே பண்ணா டிவிடிஸ் கிடைக்கும் தென் ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் கண்டிப்பா வந்து இது வந்து ஃபுல்லா வரும் இப்போ இப்போ அதாவது நீங்க யாராவது அரேஞ்ச் பண்ணுங்க யாராவது ஸ்கிரீனிங் அரேஞ்ச் பண்ணீங்க ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்ல ஒரு பொதுமக்களுக்கு போய் சேரணும்னு யாராவது அரேஞ்ச் பண்ணீங்கன்னா அதுக்கு ஃபிலிம் அனுப்புவோம் அதுக்கான பெர்மிஷன்ஸும் கொடுக்குறோம் கண்டிப்பாக இன்னும் பார்த்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க, which is really fantastic, sir. So I think that is really the journey that I wanted to ask you, and the film or a story in the back story in that kekka thadam. But I want to end by saying, nariya per eppri mutkana mamma va eppri help panna nu ketirukanga eppri, you know, they want to do something. And the padam paathapra you feel, oh my god, you know, apre you know manase odanj maari irukke sila time, you know, and you feel like, okay, I want to help. So how do you think, sir, that we can help her? Actually, na yenna sonna maari da avangala dance da vandu avangala innum uyir poda vechirukku. அது அந்த அந்த கலையை அவங்கள்ட்ட எவ்வளோ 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 நம்ம வெளியில் கொண்டு வரோமோ இன்னும் அவங்களுடைய இயர்ஸ் வந்து அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கும் ஏன்னா அம்மாட்ட கேட்டா அம்மா என்னமா உங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் என்னன்னா தட்சிண சீதா விடுத்து கொடுத்துருக்காங்க அப்புறம் வந்துட்டு அம்மா எனக்கு ஒரு கலைமாமணி விடுத்து கிடைச்ச மட்டும் பொதுப்பா அப்படின்றாங்க அது அவங்க வந்து கலைமாமணி விடுத்து தான் அவங்க பெரிய விருது நினைச்சிட்டு இருக்காங்க அதுக்கு மேலே அவங்க வந்து பத்மஸ்ரீ பத்மபூஷன் அப்புறம் சங்கீத நாடக அகாடமி அவார்ட்ஸ் அதெல்லாம் இருக்குது அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது ஆக்சுவலி ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு கலைமாமணி அவார்டு கூட நமக்கு கிடைச்சா பரவாயில்லப்பா அப்படின்றாங்க அவங்க ஆக்சுவலி நமக்கு நம்ம வந்து தமிழ் இந்த இயலிசி நாடகம் மன்றத்துக்கு வந்து நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணலாம் எவ்ரி பர்சன் வந்து ரெக்கார்ட் பண்ணலாம் இவங்களுக்கு வந்து நம்ம அவார்டு கொடுக்கலான்றது எவ்ரி பர்சன் வந்து ரெக்கார்ட் பண்ணலாம் அது பண்ணலாம் தென் வந்துட்டு இப்போ அவங்களோட அம்மாவோடக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம பத்மஸ்ரீ பத்மபூஷனுக்கு வந்துட்டு இப்போ எல்லாமே எவ்ரி சிட்டிசன் வந்து ஆன்லைன்ல நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம் யாருக்கு வேணாலும் ரெக்கார்ட் பண்ணலாம் இப்போ மேக்ஸிமம் ரெக்கமெண்ட் பண்ணனும் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க ஆக்சுவலி உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாமே நமக்கு ஃபேஸ்புக் இதுல எல்லாமே நெட்லயே கிடைக்குது உங்களோட அம்மாவோட டீடைல்ஸ் எல்லாமே நெட்லயே கிடைக்குது நம்ம அந்த தகவலை வச்சு எவ்ரி சிட்டுவேஷன் வந்துட்டு நம்ம அவங்களுக்காக இதை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுடைய ரெகக்னேஷன் கிடைக்கும் அவங்களுக்கு அது அவங்களுடைய பார்வை வேற மாதிரி இருக்கும் அப்புறம் என்னன்னா நான் வந்து ஒரு சின்ன பாட்டு தானே பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி அம்மாவை பத்தி நான் ஒரு சின்ன ஒரு சும்மா பாட்டு தான் வந்து அம்மாவை பத்தி ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி இது இவங்களோட முழு இவங்களுடைய நான் ஒரு ஒரு 4-5 சாங்ஸ் தான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் இன்னும் அவங்கள்ட்ட அம்மா அம்மாட்ட இன்னும் எவ்வளோ சாங்ஸ் இருக்கு டான்ஸு அதாவது அந்த அடவுகள்லாம் வந்துட்டு பழங்கால அடவுகள் என்னென்ன இருக்குன்னு எல்லாமே அது அம்மாட்ட இருக்குது இதெல்லாம் வந்துட்டு அவர் ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு வந்து அதெல்லாம் தேவை ஆக்சுவலி இப்போ எல்லாருமே ஒரு லெட்டர் போடலாம் அவங்க யாருக்குன்னா அந்த சங்கீத நாடக அகாடமியெல்லாம் வந்து மெயின் ஒர்க்கே தான் பண்ணுறாங்க அவங்க ஆக்சுவலி சங்கீத அகாடமி மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர்ல வந்து மெயினாக இதான் பண்ணுறாங்க ஆக்சுவலி அவங்களுக்கு வந்து நம்ம ப்ரொப்போஸ் கொடுக்கலாம் எல்லாருமே கொடுக்கலாம் நான் ஒருத்தர் மட்டும் கொடுத்து அங்கே காரியம் நடக்காது ஆக்சுவலி ஆக்சுவலி எல்லாருமே வந்துட்டு இவங்களுடைய நடனத்தை இந்த இவங்களுடைய பாரம்பரியத்தை வந்துட்டு நம்ம வந்து என்னென்னா ஒரு ஆக்கை பண்ணி அவங்க ஆக்சுவலி அவங்க அந்த இதை நம்ம பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் என்னன்னா லாஸ்ட் சான்ஸ் நமக்கு இது லாஸ்ட் சான்ஸ் இது விட்டோம்னா அவ்வளவுதான் ஒரு ஒரு பிரேக் டவுன் கிடைச்சிடும் ஆக்சுவலி ஏன்னா அவங்களோட சாங்ஸ் அவங்களோட தமிழ் அறிஞர்கள்லாம் அவ்வளவு பேர் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணலாம் அவ்வளோ தமிழ் வேர்ட்ஸ் இருக்குது அவ்வளோ மல்டி லாங்குவேஜ் டேலண்ட் இருக்குது ஏன்னா இதெல்லாம் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் அவ்வளோ நான் சங்கீத அகாடமி தான் இதெல்லாம் அவங்க பண்ணணும் ஆக்சுவலி அவங்களுக்கு எல்லாமே ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணி இதை வந்து நாட்டுடைமை ஆக்குறது தான் வந்து இவங்களுக்கு பெஸ்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலி ஆக்சுவலி அவங்க வந்து இதெல்லாம் அவங்க ரெக்கக்னேஷன் எதிர்பார்க்க மாட்டாங்க ஆக்சுவலி நம்ம வந்து அவங்களே அவங்க அந்த நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா அவங்களுடைய இதை வெளியே கொண்டு வரணும் அதுதான் இம்பார்ட்டன்ட் அப்சல்யூட்லி அவங்களோட ஹிஸ்டரி அண்ட் லெகசி டெஃபினட்லி நீங்க சொல்றீங்க அவங்க கிட்ட எல்லாம் இருக்குன்னா அவங்க எழுதி வச்சிருக்காங்களா எங்கயாவது இட்ஸ் ஆல் இன் ஹர் மைண்ட் ஐ மீன் இட்ஸ் இன் ஹர் லாங்குவேஜ் எல்லாம் எல்லாமே பண்ணுவாங்க எல்லாமே அவங்க மைண்ட்ல தான் இருக்கு தவிர எதுவுமே எழுதி வச்சிடல அதான் அங்க ஒரு டிப்ளமேட்டிக் ப்ராப்ளமே அதுதான் ஏன்னா இப்ப யாராவது எழுதி வச்சிருந்தாங்கன்னு கூட அதை பாத்துட்டு நீங்க டான்ஸ் பண்ணிடலாம் அந்த மாதிரி இல்ல அவங்களோட இது
So somebody's videotaping us needs to explain it and proper. Okay, fine. Actually, I'm on the 500 years முன்னாடி உள்ள என்ன அடல் பண்ணிருந்தாங்களோ சாங்ஸ் பண்ணிருக்காங்களோ அதை அப்படியே அப்படியே பரம்பரையா அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அவ்வளவுதான் அவங்க வந்து எழுதி வச்சு இல்லையா அதுதான் ப்ராப்ளம் அதனால இது வந்து அக்கம் ஆக்ரே பண்ணி ஆகணும் கூட ஆடுறாங்கன்னு சொன்னாங்க இல்லையா அவங்களுக்கு அட்லீஸ்ட் கத்துக்கிட்டாங்க அவங்க பேத்தி ஆடுறேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா ஆஹா ஆக்சுவலி அவங்க பேத்தி வந்து கத்துக்கிட்டாங்க ஆக்சுவலி அதுக்கப்புறம் அவங்க மேரேஜ் ஆயிடுச்சு அவங்களுடைய ரூட் வேற மாதிரி மேரேஜ் லைஃப் அந்த மாதிரி போயிட்டாங்க Interesting. I mean, interesting situation that we're in, but I think Amma said, you know, you all have to do more than just watch the film and talk about it. We need to be proactive. Time is of the essence right now, so, um, நீங்க சொன்ன மாதிரி டெஃபினெட்லி லெட்ஸ் டாக் ஆஃப் இன்டர்வியூ ஆல்சோ அண்ட் சீ நம்ம என்ன பண்ணலாம் அம்மாவுக்கு பிகாஸ் யூ ரியலி வாண்ட் டு Give her. She's had a very, very difficult life, but I mean, despite that history that she's had, you know, positive arkang, and you know, it's so hard to describe how somebody was saying in the online that you almost see can't see the difference between where Amma ends and Sadhir begins. Like it's one person in there. And somebody was saying, like, now I understand Bharatanatyam also so differently once I listen to this. So there's just so many perspectives to this. And thank you so much for making the film. I'm sure, I'm sure. Actually, I'm sure. Okay, I'm sure. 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 I'm sure
அம்மாக்கு யூனோ அவர் பிகெஸ்ட் ரிகார்ட்ஸ் அண்ட் ரெஸ்பெக்ட் அண்ட் உங்களுக்கும் ஒரு வெரி பிக் தேங்க்யூ ஏன்னா இட் குட் ஹவ் பீன் ஈஸி டு மேக் திஸ் ஃபிலிம் தட் சோ மச் தட் யூ ஹேட் டு கவர் அண்ட் You know, I'm so happy that government of India also took interest in making this film as a first step, you know, to acknowledge her history, you know. Yeah, yeah, yeah. So thank you, sir. We will continue the conversation and we look forward to hearing many more of your other films. It's one film that you have done. You know, you have done it. So that's why we will put it on our profile. And you will put it on your profile. You will put it on your profile. Yeah, yeah. Sure. Thank you so much, sir. Thank you for talking to us. Thank you so much. Thank you for helping us bring the film to everybody as well. So, Ella finally narandutta. Ella, our Murugar paathukkarar. Nammala edhuvume illa. Correct, absolutely. Yes. So, okay. Thank you, sir. Anaka, we'll see you soon. Thank you.